அடிக்கடி தொடர் தும்மலால் சிரமப்படுறீங்களா? அதை உடனே நிறுத்துற சில இயற்கை வழிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? சளி பிடித்தால், அலர்ஜி ஏற்பட்டால் அல்லது ஏதேனும் வித்தியாசமான வாசனை போன்றவற்றால் பலர் தொடர்ச்சியான தும்மலை சந்திப்பாங்க. ஒருவருக்கு இம்மாதிரியான தொடர் தும்மல் எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம். சில சமயங்களில் இந்த தும்மல் தர்ம சங்கடத்தையும் உண்டாக்கலாம். தும்மல் என்பது எரிச்சலூட்டிகள் மற்றும் தொற்று கிருமிகளை உடல்ல இருந்து வெளியேற்றுவதற்கான உடலின் இயற்கை வழியாகும். இப்படிப்பட்ட தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதற்கு இயற்கை வழிகளை நிச்சயம் மேற்கொள்ளலாம். அதுவும் தற்போது மழைக்காலம் அப்படின்றதுனால ஏராளமானோர் சளி பிரச்சனையினால கடுமையான தும்மலால அவஸ்தைப்படுறாங்க. இந்த வீடியோவில் தொடர் தும்மலை சரி செய்ய உதவும் சில இயற்கை வழிகள் பார்க்கலாம். அதை நீங்க பார்த்து அவற்றை பின்பற்றி தும்மல்ல இருந்து விடுபடுங்க. சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, கிரேப் ஃப்ரூட் போன்றவற்றில் உள்ள குறிப்பிட்ட தாவர கெமிக்கல்களான பிளேவனாய்டுகள் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்க உதவும். மேலும் இது உடலை தாக்கி சளியை உண்டாக்கும் தேவையற்ற பாக்டீரியாக்கள் மற்றும் இதர அலர்ஜிகளை எதிர்த்து போராட உதவும். இந்த பழங்களை மழைக்காலங்களில் தினமும் உட்கொண்டால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஜிங்க் உணவுகள். சளி தொல்லை அல்லது தும்மல் பிரச்சனையை சந்திப்பவங்க ஜிங்க் உணவுகளை உண்பதே சிறந்தது. நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து உடனே விடுபட நினைச்சா ஜிங்க் சத்து நிறைந்த உணவுகள் அல்லது சப்ளிமெண்ட்டுகளை நீங்க எடுங்க. இதனால நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைந்து விரைவில் குணமாகலாம். இத்தகைய ஜிங்க் சத்து பருப்பு வகைகள், நட்ஸ், விதைகள்ல அதிகம் நிறைஞ்சிருக்கு. நெல்லிக்காயில வளமான அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டிபாக்டீரியல்கள் பண்புகள் இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். அதற்கு நெல்லிக்காயை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் வடிவிலையும் நீங்க எடுத்துக்கலாம். தொடர் தும்மலால் அடிக்கடி அவஸ்தைப்படுறவங்க ஒரு நாளைக்கு 2 முதல் 3 முறை நெல்லிக்காயை உட்கொண்டால் தும்மல் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். கருப்பு ஏலக்காய். நறுமணமிக்க மசாலா பொருளான கருப்பு ஏலக்காயில ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியிருக்கு. இந்த மசாலா பொருள் இந்திய சமையலில் பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான பொருளாகும். தும்மல் பிரச்சனையினால் அவஸ்தைப்படுறவங்க தினமும் 2 முதல் 3 முறை வாயில போட்டு மெல்லணும். கருப்பு ஏலக்காய் எண்ணெய் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா இது சுவாச பாதையில் உள்ள சளி ஓட்டத்தை இயல்பாக்க உதவுது. அதற்கு இந்த எண்ணெயை கொண்டு லேசாக மசாஜ் செய்தாலே போதுமானது. இஞ்சியில ஆன்டிசெப்டிக் பண்புகள் உள்ளது மற்றும் இது சளியை குணப்படுத்த உதவும். ஒரு பாத்திரத்துல நீரை ஊற்றி நன்கு கொதிக்க ஆரம்பிச்சதும் 3 இன்ச் இஞ்சியை தட்டி போட்டு நன்கு கொதித்ததும் இறக்கி வடிகட்டி அதுல 2 டேபிள் டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து இரவு தூங்கும் முன்னாடி குடிக்கவும் அல்லது தும்மல் பிரச்சனையின் போது தயாரித்து குடிக்கலாம். துளசி. புனிதமான துளசியில ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் அடங்கியிருக்கு. துளசி இலையில சக்தி வாய்ந்த ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இருக்கு. இது அபாயகரமான தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் நீரை ஊற்றி அதில் 3 இருந்து 4 துளசி இலைகளை சேர்த்து நன்கு கொதிக்க வச்சு அந்த நீரை தினமும் குடிக்கணும். இப்படி தொடர்ந்து 2 இருந்து 3 நாட்கள் நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். பூண்டுல உள்ள உட்பொருட்கள் தொல்லை தரும் அலர்ஜி பிரச்சனையை எதிர்த்து போராட உதவுது. பூண்டுல இருக்கிற அலிசின் என்னும் ஸ்பெஷலான உட்பொருள் சுவாச குழாயில சளித்தேக்கத்தை தடுப்பதோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். ஆகவே தும்மல் பிரச்சனைக்கு சிறப்பான பலன் கிடைக்க சில பூண்டு பற்களை நெய்யில போட்டு பொன்னிறமாக வதக்கி உட்கொள்ளுங்க. குறிப்பு: இப்போ சொன்ன எல்லா பொருளுமே சளி மற்றும் தும்மல் பிரச்சனையை சரி செய்யும் இயற்கை வழிகள் தான். ஆனா உங்களுக்கு சளி அல்லது தும்மல் பிரச்சனை தீவிரமாக இருந்தது, அதிகமாக இருந்தது அப்படின்னா அது வேறு ஏதேனும் பிரச்சனைக்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். எனவே இந்த நிலையில உங்களோட மருத்துவரை சந்தித்து அவரை நீங்க பரிந்துரைப்பதை பின்பற்றுங்க. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும்.